நம்ம வீட்லயே எண்ணெயை ஈஸியா எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கான மெஷின் தான் இது. இது வந்து எப்படின்னா, இதை ஜஸ்ட் நீங்க ஓபன் பண்ணிட்டு நீங்க வந்து 40 டைப்ஸ் ஆஃப் சீட்ஸ்ல இருந்து நீங்க வந்து இதுல ஆயில் எடுக்கலாமா. இதுல 1 kg வரை தான் இது கெப்பாசிட்டி. இதுல நம்ம போட்டுட்டோம்னா ஒரு 20 மினிட்ஸ்ல ஆயில் வந்து நம்மளுக்கு வந்துடும். ஸோ அந்த ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சர்ல வச்சுதான் அந்த ஆயில்லாம் வந்து நம்ம எடுக்கணும். ஸோ உங்களுக்கு அது டவுட்டா இருந்தா இங்கே போட்டிருக்காங்க என்னென்ன சீடுக்கு வந்து என்னென்ன டெம்பரேச்சர் வந்து செட் பண்ணணும்ன்றது. அதை பார்த்துட்டு இங்க பாத்தீங்களா, இங்க நீங்க வந்து நீங்களாவே மேனுவலா வந்து டெம்பரேச்சர் செட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க ஆல்மண்ட் போடுறீங்கன்னா அதுக்கான டெம்பரேச்சர், கோகோனட் போடுறீங்கன்னா அதுக்கான டெம்பரேச்சர். இப்போ இதுல வந்து கோகோனட்லாம் போட்டாலே 600 ml 1 kg போட்டீங்கன்னா 600 ml ஆயில் வந்து கன்ஃபார்மா கிடைக்குமா. நிறைய ப்ராடக்ட்ஸ் நான் அந்த ஃபுல் வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கேன். அண்ட் மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.